வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நான் ஜியோமார்ட்லேருந்து சோப் ஆயில் புக் பண்ணியிருந்தேன். 5 லிட்டர் வந்து 370 ரூபா. அதில் வந்து இந்த மிஷினுக்கு போடுற பால்ஸ் கொடுத்துருக்காங்க. மிஷின் ஆயில் இது 5 லிட்டர் கேனு. நாங்கள் எப்போவுமே இங்கே லோக்கலில் தான் வாங்குவோம். அதுவும் இதே ரேட் தான் வரும். சோப் ஆயில் நல்லா இருக்குது, நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்குது, நல்லா வாசமாகவும் இருக்குது. இது வந்து எல்லா துணிக்குமே போட்டுக்கலான்னு போட்டிருக்காங்க. யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தேங்க்யூ.